வருங்கால ஆசிரியர்களுக்கு வணக்கம். நான் மதிவாணன். ஸோ அப்போ டிஎன்டெட் எக்ஸாம் எப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக அதற்கான ஒரு விடை வந்து கிடச்சிருக்கு. அதாவது டிஎன்டெட் எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆகஸ்ட் மாதம் கடைசியிலையோ இல்லை செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் வந்து கண்டிப்பாக அது நடக்க போகுது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. ஓகேவா? இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதம் தான் இருக்குது. இது வரைக்கும் படிக்காமல் இருந்தவங்க எல்லாரும் இந்த செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. குறிப்பாக சொல்லப்போனால் பேப்பர் 1 படிக்கிறவங்க நிச்சயமாக சொல்ல நல்லபடியாக படிங்க. புரிஞ்சா? கண்டிப்பாக சொல்ல பள்ளி புத்தகம் தான் கேட்க போகிறாங்க. நீங்கள் 1ஆம் முதல் 10ஆம் புத்தகம் நல்லா படிங்க. தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சயின்ஸ் இந்த புத்தகம் நல்லா படித்தாலே கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த முறை நம்ம ஆசத்தை கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம சேனலில் போட்ட அந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ஸ் அதெல்லாம் நல்லா ரிவிஷன் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பேப்பர் 2 படிக்கிறவங்க பொறுத்த வரைக்கும் அதாவது நீங்கள் 6th to 12th வரைக்கும் இருக்க பாட புத்தகம் படிங்க. குறிப்பாக சொல்லுவாங்க நீங்கள் வந்து மேக்ஸ், சயின்ஸ் அது தமிழா ஓகேவா அந்த பேஜில் இருக்கவங்க அந்த சிலபஸ் படிங்க. அதே மாதிரி சொல்லப்போனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறது இப்போ தமிழ் சோஷியல் சயின்ஸ் படிக்கிறவங்க வந்து அவங்க அதை படிங்க. புரிஞ்சா? இதை வந்து நீங்கள் கிளியர் கட்டாக படித்த முட்டை தான் வரக்கூடிய டெட் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். இன்னொன்று நம்ம போன 2019 டெட் எக்ஸாம் பார்த்தோம் எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்துச்சுன்னு பார்த்தோம். இந்த முறை அந்த டிஃபிகல்ட்டாக நம்ம உடனே உடைக்கணும். புரிஞ்சா? அந்த மாதிரி எஃபெக்ட் போடுங்க. வரக்கூடிய டெட் எக்ஸாம் கண்டிப்பாக வந்து நம்ம பாஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து என்ன சொல்கிறது இது ஒன்று தான் வாழ்க்கை நிறைய பேர் நம்பியிருக்கீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் கண்டிப்பாக அதற்கான முயற்சி நம்ம கண்டிப்பாக எடுப்போம். அதுக்கு நம்ம சேனல் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். புரிஞ்சா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எஸ்சி லெக்சரர்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த வேக்கன்ட் நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 155 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அக்டோபர் மாதத்துக்கான எக்ஸாம் வந்து நடக்க போகுது. புரிஞ்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிடி அசிஸ்டன்ட் பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. 1874 வேகன்சி வந்து கொடுக்க போகிறாங்க. டிசம்பர் மாதம் வந்து இதற்கான எக்ஸாம் வந்து நடக்க போகுது. செக்ரட்டரி கிரேட் டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் அதே மாதிரி எவ்வளோ வேகன்சி 3987 வேகன்சி டிசம்பர் மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. பாக்கி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்ல லெக்சர்ஸ் அந்த இது இருக்குல்ல என்ன சொல்கிறது நம்மளோட பாலிடெக்னிக் காலேஜ் அதற்கான வேகன்சி வந்து இது பண்ணியிருக்காங்க. 499 வேகன்சி இதற்கான இது வந்து நீ விரைவில் வந்து அனௌன்ஸ் பண்ணப்போன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம எதிர்பார்க்குற டெட் எக்ஸாம் புரிஞ்சா இது பொறுத்த வரைக்கும் அதாவது பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் நடக்கும்ங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆகஸ்ட் மாதம் எண்டுக்குள்ளே இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 45 நாள் இருக்குது. புரிஞ்சா? இந்த 45 நாள் உட்காந்து நல்லபடியாக நம்ம படித்தோம்னா கண்டிப்பாக சொல்ல டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணலாம். ஏன்னா இனி வரக்கூடிய காலங்களில் டெட்டுங்கிறது முக்கியமான ஒன்று இருக்குது. இந்த டெட் எக்ஸாம் கிளியர் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஒரு ஆசிரியர் தகுதி வந்து கிடைக்கும். புரிஞ்சா? ஏன்னா ஆசிரியர் தகுதின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம ஆசிரியர் ஆக முடியும். ஏன்னா வந்து இப்போ தற்காலிக ஆசிரியர் பண்ணியிருக்கோம் நம்ம டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் தான் அந்த தற்காலிக ஆசிரியர் பண்ணி நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம டெட் எக்ஸாமு கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு ஃபுல் எஃபெக்ட் போட்டு படிங்க. கண்டிப்பாக இந்த முறை நம்ம கண்டிப்பாக வின் பண்ணிடுவோம். புரிஞ்சா? நம்பிக்கையோடு படிங்க. குறிப்பாக சொல்லப்போனால் என்ன சொல்லுது டெட் எக்ஸாம் வந்து சிலபஸில் வந்து லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க டிஆர்பி அந்த சிலபஸையும் படிங்க. குறிப்பாக சொல்லப்போனால் பள்ளி புத்தகம் சார் சைக்காலஜி கஷ்டம் நிறைய பேர் நினைக்கிறீங்க. சைக்காலஜி கஷ்டமே கிடையாது. புரிஞ்சா? இன்னொரு சொல்கிறேன் டெட் எக்ஸாம் நிறைய பேர் இந்த கஷ்டம் நினச்சிட்டிங்க. 2019 எழுதும் சார் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சொல்கிறீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த முறை நம்ம அடித்து காட்டுறோம். ஓகேவா? போன முறை வந்து அவங்க எப்படி கொஷின் எடுத்தாங்க நமக்கு தெரியும். புரிஞ்சா? இந்த முறை அவங்கள பீட் பண்ணுறோம். அவங்க எத்தனை கொஷின் கேட்டாலும் அதுக்கான விடையை நம்ம சொல்கிறோம். கொஞ்சம் சொல்லுவோம்ல சொல்லுவோம். நிறைய லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம் எழுதணும்.